ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது எங்கள் வீட்டோடைய பூமி பூஜை. இந்த இடம் எங்கே இருக்குன்னா திருச்சி பூலாங்குடியில் நாங்கள் கட்டிகிட்டு இருக்கோம். பூமி பூஜை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடலான்ட்டு இருக்கோம். ஏன்னா அதை பற்றி இப்போ சொல்ல முடியாது. நார்மலாக எல்லோரும் கட்டுற மாதிரி தான் நாங்களும் பில்லர் போட்டு அஸ்திவாரம் போட்டு பில்லர் போட்டு கட்டியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சுற்றி சுவர் வச்சு ஃபவுண்டேஷன் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. அப்புறம் மேலே பெல்ட்டு போட்டு உள்ளே மண்ணெல்லாம் கொட்டி 1.5 காங்கிரீட் போட்டாச்சு. இப்போ நாங்கள் புதுசாக இன்டர்லாக்குங்கிற கல்லை யூஸ் பண்ணி வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கோம். இந்த கல்லோடைய நிறைய இதில் பெனிஃபிட் இருக்குது. என்னென்னா இதுக்கு பூச்சி தேவையில்லை, மணல் சிமெண்ட் தேவையில்லை. இதை கேட்குறப்ப எங்களுக்கே ஃபஸ்ட்டு ஆச்சரியமாக தான் இருந்தது. பட் அதை நாங்கள் ட்ரை பண்ணலான்ட்டு இப்போ ட்ரை பண்ணியிருக்கோம். இதில் ஒரு என்ன ஸ்பெஷல்னால், அந்த வீட்டை நானே கட்டியிருக்கேன். இந்த வீடு மற்ற வீடை மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நார்மல் கூலிங்காக இருக்கும். இதோடைய செலவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட செங்கல் வீடை மாதிரி சேமாக தான் வருது. நான் கூட ஃபஸ்ட்டு கம்மியாக வரும் அப்படின்னு நினச்சோம். பட்டு ரொம்பலாம் கம்மி வராது. ஓரளவு நார்மலாக அந்த ரேஞ்சில் தான் வருது. என்ன வீடு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தாங்க கல்லை ஆஸ் பண்ணி கட்டணும். ரசமட்டை வச்சு லெவல் பார்த்துட்டு தூக்குண்டு விட்டு ஸ்ட்ரைட் பார்த்துட்டு ஒவ்வொரு கல்லாக அடுக்க வேண்டியதான். கல்லை அட்ஜஸ்ட் பண்ணால் நம்ம மேலட்டை யூஸ் பண்ணி லைட்டாக தட்டிக்க வேண்டியதான். எல்லோரும் இந்த கல்லை பற்றி கேட்டதுனால ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோவாக போடலான்னு அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த கல்லில் பார்த்திங்கன்னா 2 ஹோல்ஸ் இருக்கும். இந்த ஹோல்ஸ் எதுக்குன்னா வயரிங் பைப்பு யூஸ் பண்ணுறதுக்கு. அதாவது இந்த வீட்டில் வயரிங் பைப் உங்களுக்கு கட் பண்ணலாம் வேணாம், கன்சீல்டாகவே வந்துடும். கட்டும்போது ஒவ்வொரு ஹோல்ஸு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கான்னு ஒரு இரும்பு ராடை வச்சு செக் பண்ணிப்போம். இதாங்க அந்த ஹோல்ஸு. இப்போ நம்ம வீட்டில் ரூப் அடித்தாச்சு. பார்த்திங்கன்னா வயரிங் பைப்லாம் பார்த்திங்கன்னா உள்ள ஹோல்ஸ் வழியாக கீழே ஸ்ட்ரெயிட்டாக வந்துடும். நமக்கு அந்த கட்டிங் பண்ணி பூசுற வேண்டிய வேலை இருக்காது. என்கிட்ட வீடியோ கம்மியாக இருக்கிறதுனால அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் போட முடியலை. இருக்கிற பிக்சர்ஸை வச்சு போட்டிருக்கோம். அப்புறம் காங்கிரீட் போடுறதுக்கு முன்னாடி பூமி பூஜை போட்டு லிஃப்ட் வச்சு காங்கிரீட் போட்டோம். இந்த வீடு திருச்சி பூலாங்குடி பாரத் நகரில் நாங்கள் கட்டிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்டுன்னா நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்ச விளக்கம் கொடுப்போம். காங்கிரீட் போட்டு நல்லபடியாக முடிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ரச்சனா சபையில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். எதுவும் டவுட்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள்